இந்த வியூ பாயிண்ட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இந்த கும்பை வாட்டர் ஃபால்ஸ் கிட்டத்தட்ட 300 ஃபீட் வருங்க. ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த டாப்ல இருந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு கட்டி இறங்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ராப்லிங். இந்த கும்பை வாட்டர் ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் அதாவது ராப்லிங் பண்றது மிகப்பெரிய டாஸ்க்கு. இதை விட பெரிய டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிட்டர்ன் வர்றது, அதாவது கீழே இறங்கிட்டு மேலே ஏறணும் மலை மேலே. இது வந்து மிகப்பெரிய டாஸ்க். கேஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ராப்லிங் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து பாருங்க ஏகப்பட்ட பேர் கீழே பாருங்க. கை காலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நடுங்குவீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பார்க்க நம்ம டீம்ல வந்து ஃபர்ஸ்ட் ஆள் கிளம்பிட்டாங்க. அடுத்த பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஸ்பீட் போடுறீங்க தனியா. ஃபர்ஸ்ட் இறங்கன்னு சொல்லிட்டு லாஸ்டா